ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா டெட் பைட், இறந்த எறாவை யூஸ் பண்ண போகிறோம். இப்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி உயிர் எறா இல்லை, செத்த எறா தான். செத்த எறாவை போட்டு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். யூஸ்வலாக செத்த எறா போட்டோம்னா பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன மீன்கள் தான் மாட்டோம், பெரிய மீன்கள் அதிகமாக மாட்டாது. ரொம்ப ரேர் தான் பெரிய மீன் நமக்கு மாட்டுது. இப்போ நம்ம போடுவோம், என்ன மீன் மாட்டுது அப்படின்னு பார்க்கலாம். இது 2 நாளாக ஷூட் பண்ணுறாங்க. இன்னைக்கு நேற்று 2 நாளாக ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வர சின்ன மீன்கள் பெரிய மீன்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டே டியூன்ட், கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க ஃபிஷிங் பண்ண போகலாம். இந்த ரிக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 2 சின்ன முள் போட்டிருக்கேன். கீழே வந்து ஒரு கிளீன் கட்டி வச்சுருக்கோம். கல் ஓரத்தில் தான் போட போகிறோம். கிட்டவே அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். நம்ம முன்னாடியே போட்டு பார்ப்போம் என்ன மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லி. பொதுவாக மீன் பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பொறுமை தேவைப்படுற ஒரு ஹாபி. இந்த ஹாபி எனக்கு போன லாக்டவுனில் இருந்து தான் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக ஈடுபாட்டோடு வர ஆரம்பித்தேன். சரி, அதையும் கேப்சர் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கல, அதுக்கு தான் நம்ம இந்த யூடியூப் சேனல். இது ஒரு குரலி வகை மீன். குரலி அப்படின்றது வந்து இந்த கல் ஓரங்களில் தான் அதிகமாக இருக்கும். இந்த கல்லில் இருக்கக்கூடிய ஆசையை சாப்பிட்டுட்டு அங்கே வரக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்டு இருக்கக்கூடிய மீன் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மீன் பெரிய மீனெல்லாம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடலில் அலை அதிகமாக தான் இருக்கும். சாயந்தரம் நேரங்களில் ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால இன்னும் அதிகமாக இருக்குது. காற்று அவ்வளோ இல்லாத சமயத்தில் கூட அலை அதிகம். நீங்கள் பீச் பக்கம்லாம் போனீங்கன்னா பார்த்து தண்ணியில் இறங்கி. பொதுவாக கடல் வந்து ஒரு தண்ணி மேலே போகும், கீழே இறங்கும். ஸோ அதில் கீழே இறங்குற நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அலை கம்மியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் ஃப்ரீயாக விளையாடலாம், என்ஜாய் பண்ணலாம். அதுவும் கொரோனா இருக்கும்போது லாக்டவுனில் போயிடாதீங்க. எல்லாம் முடிஞ்சு இது பண்ண பிறகு அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். மீன் பிடிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த ஹாபியை இது பண்ணலாம், ஆனால் அடிக்ட் ஆகிடாதீங்க. இது வந்து இது ஒரு நல்ல ஹாபி. நமக்கு தேவையான மீனை நம்மளே பிடிச்சிக்கலாம். ஒரு நாள் மாட்டோம், ஒரு நாள் மாட்டாது. இருந்தாலும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு மைண்டுக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு குரலி கிடச்சிது. இது சின்ன குரலி தான். இந்த இதுவும் குழம்புலாம் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குற மாதிரி போட்ட உடனே கிடைக்காது. நல்ல போட்டோம்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். சில நேரம் மீனே கிடைக்காமையும் போகும். சில நேரம் 2 மீன் 3 மீன் ஒரே தூண்டிலையும் ஆகும். பெரிய மீனாகவும் மாட்டோம். எது வேணாலுமே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 மீன் மாட்டுது. ஒன்று வந்து சின்ன பாறை மீன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு சிலர் மொசக்குட்டின்னு சொல்லுவாங்க, நாய் கடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சங்கரான் கூட சொல்லுவாங்க சிலர். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இதை மோசஸ் பர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேரை தான் சொல்லுவாங்க. நம்ம பேரில் ஒரு மீனா அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் கேட்கும்போது ரொம்ப டேஸ்டான மீன்.
இந்த மோசஸ் வாட்ச்ங்கிறது. அதே போல் பாறை மீன் பற்றி உங்களுக்கு சொல்ல வேணாம். அது ரொம்ப இருட்டாயிடுச்சு பாருங்க. நம்ம ஊரில் எல்லோரும் லைட்லாம் போட்டாங்க. இதுக்கு மேலே எவ்வளோ ஷூட் பண்ண முடியும்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டலாம். சாதாரணமாக இந்த சைஸ் நமக்கு செப்பையரால் மாட்டிருக்கு. இப்போ ஒரு நல்ல சைஸ் தான். இன்னைக்கு வந்ததில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. நாங்கள் இரிட்டேஷன்றதுனால இந்த இதோட வைண்ட் அப் பண்ணிட்டு கிளம்பினோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் நல்ல கண்டென்ட் உங்களோட ஷேர் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்டிங்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன பார்ப்போம் வியூவர்ஸ். டேக் கேர், பாய். Bring the funk back. All one.